ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம்ஸ் டு நந்து நர்சிங் கேர் சேனல். நான் உங்கள் நந்தினி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நியூ பார்ன் பேபி கேர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைகள் ஏன் கதக்குறாங்க, எதனால் புறையேறுது அண்ட் அதிகமாக அழுகிறாங்களா, அடிக்கடி தும்மல் விக்கல் வருதா, இதெல்லாம் எதனால் ஏற்படுது அண்ட் இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நந்து நர்சிங் கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாக கதக்கிறதுங்கிறது பேபிஸ்க்கு காமனாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எதனால் இந்த கதக்கல் வருதுன்னா, பேபிஸ்க்கு உணவுக்குழல் நமக்கு மாதிரி பெருசாக நீளமாக இருக்காது. அதாவது வாய்க்கும் வயிற்றுக்கும் இடையில இருக்கிற உணவுக்குழல் ரொம்ப குட்டியாக இருக்கும். பொதுவாக இந்த உணவுக்குழலுக்கும் இரைப்பைன்னு சொல்லக்கூடிய வயிற்றுக்கும் இடையில ஈசோஃபேசியல் ஸ்பின்டர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இதுதாங்க உணவுக்குழல் வழியாக இரைப்பைக்கு போகக்கூடிய அந்த உணவை உள்ளே செலுத்தக்கூடிய ஒரு இடம். இது உணவுக்குழல் வழியாக இரைப்பைக்கு போன உணவை வெளியே வரவிடாமல் பாதுகாக்கும். ஸோ இது பேபிஸ்க்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ அவங்க குடித்த மில்க் ஈஸியாக வெளியில் வந்துடும். பொதுவாக கதக்கிறது எல்லா பேபிஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயந்தான். ஸோ அதிகமாக கதக்குனா வெயிட் லாஸ் ஆகிடுவாங்களோ அண்ட் சரியாக செரிமானம் ஆகாதோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ எப்பவும் ஃபீடிங் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 10 to 20 மினிட்ஸ் நல்லா தோலில் போட்டு ஏப்ப விட வச்சாலே மேக்ஸிமம் கதக்குதல் இருக்காது. அண்ட் ஃபீடிங் கொடுத்தது குழந்தைக்கு டைப்பர் சேஞ்ச் பண்ணுறதா, காலை மேலே தூக்குறதும், கையில் வச்சு குலுக்கிட்டே இருக்கிறது அண்ட் தொட்டிலில் போட்டு வேகமாக ஆட்டுறது, இதனாலேயும் குழந்தைங்க ஈஸியாக கதக்குவாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பொதுவாக பேபிஸ் கதக்கினதுக்கப்புறம் நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க அண்ட் நல்லா ஃபீட் எடுத்துப்பாங்க. இது நார்மல் தான். பட் சம் பேபிஸ் கதக்கினதுக்கப்புறம் நல்லா அழ ஆரம்பிச்சிருவாங்க. இது அப்நார்மலுங்க. அப்படி கதக்கினதுக்கப்புறம் நல்லா அழுறாங்க அப்படின்னா அவங்க வயிற்றில் புண் ஏதாவது இருக்கலாம். இது எதனால் அப்படின்னா அவங்க கதக்கும் போது வயிற்றில் ஒரு மாதிரியான கேஸ் வெளியில் வரும். இந்த கேஸ்னால் வயிற்றில் புண்ணாகவும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைம் கதக்கும் போதோ இல்லை ஃபீட் எடுத்துக்கும் போதோ அவங்க அழுவாங்க. ஸோ கதக்கினதுக்கப்புறம் பேபிஸ் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லைங்க. அண்ட் ஒரு சில பேபிஸ்க்கு அடிக்கடி புறையேறும். இது எதனால் அப்படின்னா, பொதுவாக பேபிஸ் டேயில் நல்லா தூங்குவாங்க, 3 to 4 ஹவர்ஸ் வரைக்கும் கூட நல்லா தூங்குவாங்க. அண்ட் நைட்டில் ரொம்ப குறைவாக தூங்குவாங்க, அதிகமாக ஃபீட் கேட்பாங்க. ஸோ அதிக நேரம் தூங்குறதுக்கப்புறம் பசியில் ரொம்ப அவசரமாக ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் புறையேறும். அண்ட் ஃபாஸ்ட்டாக ஃபீட் பண்ணும்போது அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு அதை கதக்குவாங்க. அந்த டைமில் கூட புறையேறும். ஸோ குழந்தைங்க அதிக நேரம் தூங்குறாங்க அப்படின்னு விடாமல் ஒரு 2 to 3 மணி நேரத்துக்குள்ளே அவங்கள எழுப்பி கரெக்டாக ஃபீட் கொடுத்தாலே இந்த புறையேறதை குறைச்சிக்கலாங்க. ஏன்னா அதிகமாக புறையேறுனா சம்டைம்ஸ் பேபிஸ்க்கு மூக்கில் பால் வரவும் சான்சஸ் இருக்குது. அப்படி மூக்கில் பால் வந்தால் பேபிஸ்க்கு மூச்சு விட சிரமமாக இருக்கும் அண்ட் சளி பிடிக்க கூட சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புறையேறாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. பொதுவாக பேபிஸ் அடிக்கடி அழுவாங்க. அதிலும் முக்கியமாக 2 காரணத்துக்காக அழுவாங்க. ஒன்று பசியால் அழுவாங்க, இல்லைன்னா தூக்கத்துக்காக அழுவாங்க. இதெல்லாம் தவிர யூரின் போகும்போது அல்லது மோஷன் பாஸ் பண்ணும்போது கூட உடம்பு ஒரு மாதிரி முறுக்கிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி அழுவாங்க. ஸோ இது நார்மல் தாங்க. பொதுவாக பசிக்காக அழுகிற பேபிஸ் கையை வாய்க்கு கொண்டு வந்து ஒரு மாதிரி வாய்க்கிட்ட வச்சு தேய்ச்சிட்டு, இல்லைன்னா வாயை முன்னாடி கொண்டு வந்து ஃபீட் கேட்குற மாதிரி அழுவாங்க. அண்ட் தூக்கத்துக்காக அழுகிற பேபிஸ் கையை கண்ணில் வச்சு தேய்ச்சிட்டு ஒரு மாதிரி குட்டியாக பார்த்துட்டு அழுவாங்க. இதை வச்சு அவங்க பசிக்காக அழுகிறாங்களா இல்லை தூக்கத்துக்காக அழுகிறாங்களான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் குழந்தைங்க அதிகமாக அடிக்கடி அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க உடலில் வேறு ப்ராப்ளம் கூட இருக்கலாம். ஸோ உடனே டாக்டர்ஸை பார்க்குறது ரொம்ப முக்கியம். அண்ட் தென் பேபிஸ் அடிக்கடி தும்முவாங்க. அதாவது சளி பிடிச்சா மட்டும்தான் தும்முவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பேபிஸ் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவங்க சுத்தமான டஸ்ட் இல்லாத காற்றை சுவாசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அண்ட் வெளியில் வந்ததுக்கப்புறம் வெளியில் இருக்கிற டஸ்ட்டான காற்றை சுவாசிக்கும் போது அந்த டஸ்ட்டு எல்லாம் அவங்களோட மூக்கில் முன்னாடி அழுக்கு மாதிரி தங்கிடும். பெரியவங்க நம்ம எப்படியாவது அதை வெளியில் கொண்டு வந்துடுவோம். பட் பேபிஸ் தும்முனா மட்டும்தான் அந்த அழுக்கு வெளியில் வரும். ஸோ பேபிஸ் அடிக்கடி தும்முவாங்க. பட் சளினால் தும்முற பேபிஸ் அதிகமாக ஃபீட் எடுத்துக்க மாட்டாங்க, அடிக்கடி அழுவாங்க அண்ட் கர்கர்னு ஒரு மாதிரி சவுண்டு விட்டு மூச்சு விடுவாங்க. இதை வச்சு சளினால தான் தும்முறாங்களான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் இதில் எதுவும் இல்லை, நார்மலாக தான் தும்முறாங்க அப்படின்னா நம்ம பயப்பட தேவையில்லைங்க. அது நார்மல் தான். சம் பேபிஸ் நல்லா ஃபீட் எடுத்ததுக்கு அப்புறமும் அடிக்கடி விக்கல் வரும். இதுவும் நார்மல் தாங்க. இது எதனால் வருதுன்னா, சம்டைம்ஸ் பேபிஸ் வேகமாக ஃபீட் பண்ணும்போது பாலோடு சேர்த்து காற்றையும் அதிகமாக உள்ளெழுத்துப்பாங்க. ஸோ அந்த டைமில் அளவுக்கு அதிகமாக காற்றும் பாலும் இரைப்பையில் நிறையும் போது இரைப்பை பெருசாகி அதுக்கும் மேலே இருக்கிற டயஃப்ரம்ங்கிற ஒரு ஏரியாவை டச் பண்ணும். ஸோ இதனால் டயஃப்ரம் சுருங்கி விரைய தொடங்கிடும். ஸோ டயஃப்ரம் சுருங்கி விரைகிறதுனால அந்த டைமில் விக்கல் வர சான்சஸ் இருக்குது. ஸோ இதுவும் நார்மல் தாங்க. பேபிஸ் வளர அதை சரி பண்ண பழகிப்பாங்க. ஸோ விக்கல் அதிகமாக வருதே, ஸோ சுடுதண்ணி ஏதாவது கொடுக்கலாம், இல்லைனா தேன் மாதிரி ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. அதுவே கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடும். ஸோ விக்கல் வருது அப்படின்னா நம்ம பயப்பட தேவையில்லை. அண்ட் பேபிஸ் இருமுனா மட்டும்தான் பயப்படணும்.
அதிலும் பேபிஸ் அடிக்கடி அதிகமாக இருமக்கூடாது. பட் அதிகமாக ஃபீட் எடுக்கும்போது அல்லது கதக்கும்போது கூட அவங்க சம்டைம்ஸ் பேபிஸ் வந்து இருமுவாங்க. இது கூட நார்மல் தாங்க, ஃபீல் பண்ண தேவையில்லை. பொதுவாக பேபிஸ்க்கு கதக்கிறது, புறையேறது, விக்கல் வர்றது, தும்மல் வர்றது ஒரு மாதிரியாக உடம்பை முறுக்கிட்டு அலறது, இது எது நடந்தாலும் அதுக்கப்புறம் பேபிஸ் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா நம்ம எதுக்குமே ஃபீல் பண்ண தேவையில்லைங்க. அது பேபிஸ் வளர வளர அவங்களே அதை மாற்றிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவோட யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.